எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குட்டி பையனா இருந்து இன்னைக்கு தன்னோட 30வது வயசுல அடி எடுத்து வைக்கிற லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு தன்னோட 30வது பிறந்த நாளை இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காரு. இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்துல ஹன்சிகாவும் இருந்திருக்காங்க. இது மூலமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நயன்தாராவும் சிம்புவும் ஒன்னா படத்துல நடிக்கிறாங்க. இது ஹன்சிகாக்கு பிடிக்கல, அதனால ரெண்டு பேரும் பிரிய போறாங்க அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட நியூஸ்லாம் வெளிவந்தது. இது எல்லாத்தையுமே முறியடிக்கிற வகையில இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுதான் சிம்புவோடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்துல ஹன்சிகா கலந்துகிட்டது. இது ஒரு பக்கம் இருக்க இன்னொரு கதையும் போயிட்டு இருக்கு. அதுதான் இது நம்மால படத்துல இருக்கிற கதை. இந்த கதையில சிம்பு ஆல்ரெடி ஒருத்தவங்கள லவ் பண்ணி அந்த காதல் தோல்வியில முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வீட்டுல பார்த்து நிச்சயிக்கப்படுற பொண்ணுதான் நயன்தாரா. அப்படி இவர் ஏற்கனவே காதல் செஞ்சு தோல்வியில முடிகிற காதலியா யார போடலாம் அப்படின்னு ரொம்பவே தீவிரமா பாண்டிராஜ் யோசிச்சுட்டு இருக்கும் போது தியேட்டர் உரிமையாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவரோட உண்மையான காதலியான ஹன்சிகாவையே அந்த காதலியா நடிக்க வச்சுங்க அப்படின்னா எவ்வளவு கோடி கொடுத்தாலும் நாங்க அந்த படத்தை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். என்ன பண்றது அப்படின்னு ஒரு சின்ன குழப்பத்துல பாண்டிராஜ் உட்கார்ந்துருக்காரு.